அனைவருக்கும் வணக்கம். சாய் வீர தமிழச்சி சேனலுக்கு உங்களை அன்போடு அழைக்கிறோம். ஸோ வீட்டில் வந்து யாரோ ஒருத்தர் இரும்பல்லையோ இல்லை தொண்டை வலியிலையோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படின்னா வீட்டில் நீங்கள் இதை செஞ்சு கொடுங்க. கண்டிப்பாக இம்மீடியட்டாக எஃபெக்டிவாக இருக்கும். இதுக்கு தேவையான பொருள் வந்து பார்த்திங்கன்னா சுக்கு, இதில் சின்ன பீஸாக கட் பண்ணி இடித்து போடணும். லவங்கம், மிளகு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பட்டை. ஸோ இந்த 4 பொருள் போதுங்க. இரும்பல், தொண்டவலி இது எல்லாத்தையுமே சரி பண்ணிடும். சுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பீஸ் எடுத்து நான் ஆல்ரெடி இடித்து இங்கே வச்சுருக்கேன் உள்ள. ஸோ இந்த மாதிரி ஒரு உரலை எடுத்து நீங்கள் அதில் இடிச்சுக்கோங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த லவங்கப்பூ ஒரு 4, மிளகு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7-8 போட்டிருக்கேன். பட்டை வந்து கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் போட்டு இந்த உரலை வந்து இடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி உரல் இல்லாதவங்க நீங்கள் அம்மியில் கூட நசுக்கிக்கலாம். ஸோ இந்த அளவுக்கு பொடியாகிற அளவுக்கு நீங்கள் இடிச்சுக்கிட்டிங்கன்னா போதும். இதை வந்து நம்ம ஒரு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அதில் கொதிக்க வைக்க போகிறோம். நல்லா சுக்கு, மிளகு, லவங்கம், பட்டை இந்த 4ஐயும் வந்து இப்படி இடிச்சுட்டு தனியாக நான் எடுத்திருக்கேன். இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1.5 டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ ஒரு குண்டாவில் வந்து தண்ணி ஒரு 1.5 டம்ளர் எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு அந்த 1.5 டம்ளர் தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா அடுப்பில் கொதிக்க வைக்கணும். கொதித்ததுக்கப்புறம் நம்ம இடித்து வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ஸை வந்து நம்ம அதில் இன்க்ளூட் பண்ணணும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாகிடுச்சு. இந்த லெவல் வந்ததுக்கப்புறம் நீங்கள் இடித்து வச்சுருக்க இந்த இன்க்ரீடியன்ஸ் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா இடிக்காத ஜீரகம் வந்து கொஞ்சம் நான் இதில் ஆட் பண்ணுறேன். ஸோ இதில் வந்து மொத்தம் 5 பொருள் வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். சுக்கு, மிளகு, லவங்கம், பட்டை, ஜீரகம். இதை நல்லா கொதிக்க விடுங்க. அப்படியே தண்ணியிலேயே நல்லா சுண்டுனதுக்கப்புறம் இறக்குனா போதும். நல்லா சுண்டுற அளவுக்கு அதை கொதிக்க விடணும். அப்படியே ஸோ கொதிச்சு அந்த தண்ணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபில்டரை வச்சு நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கணும்.
ஸோ இதை வந்து ஒரு 1/4 டம்ளர் இல்லைனா 1/2 டம்ளர் குடித்தோம் அப்படின்னா இருமலும் சளியும் வந்து பார்த்திங்கன்னா இமீடியட்டாக சரியாகும். ஸோ நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இதில் ஒரு 1/4 டம்ளர் குடிச்சிங்கன்னா போதும், இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இது உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணிட்டு உங்களோட கமெண்ட்ஸ் வந்து இந்த வீடியோ கீழே போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ எவ்ரிவன்.